எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு பதிவு மிதிப்பட்ட செடிகள். இன்றைக்கி என்னுடைய கவிதை தொகுப்பு மிதிப்பட்ட செடிகள். செடிகளில் கவிதை எழுது பாருங்கள். மிதிப்பட்ட என்னை யாரும் ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. மிதிப்பட்ட என்னை யாரும் ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. கவிதை கிறுக்கன் கண்களில் பட்டதால் கவிதையாக பேசுகிறேன். கவிதை கிறுக்கன் கண்களில் பட்டதால் கவிதையாக பேசுகிறேன் நான். இப்படிக்கு மிதிப்பட்ட செடிகள். முன்னேற சென்றதால் என்னவோ முன்னரே முடிவுக்கு வந்துவிட்டது என் வாழ்க்கை. மிதிப்பட்ட செடிகள். தேவையில்லாத இடத்தில் வளர்ந்துவிட்டால் தேவையின்றி புறக்கணிக்கப்படுவாய். தேவையில்லாத இடத்தில் வளர்ந்துவிட்டால் தேவையின்றி புறக்கணிக்கப்படுவாய். மிதிப்பட்ட செடிகள். மிதிப்பட்ட செடிகளுக்குத்தான் தெரியும் வலியும் வேதனையும். மீதமுள்ள செடிகள் என்னவோ சிரித்து கொண்டுதான் இருக்கின்றன. மிதிப்பட்ட செடிகளுக்குத்தான் தெரியும் வலியும் வேதனையும். மீதமுள்ள செடிகள் என்னவோ சிரித்து கொண்டுதான் இருக்கின்றன. மிதிப்பட்ட செடிகளுக்கு கண்ணீர் வரவில்லை. இன்னும் நம் சந்ததிகள் வாழ்கின்றன என்பதை உணர்ந்தபோது. மிதிப்பட்ட செடிகளுக்கு கண்ணீர் வரவில்லை. இன்னும் நம் சந்ததிகள் வாழ்கின்றன என்பதை உணர்ந்தபோது. யாரோ ஒருவரின் ஆசைக்காக வளர்க்கப்பட்டோம். யாரோ ஒருவரின் தேவைக்காக மிதிக்கப்பட்டோம். யாரோ ஒருவரின் ஆசைக்காக வளர்க்கப்பட்டோம். யாரோ ஒருவரின் தேவைக்காக மிதிக்கப்பட்டோம். நாங்களும் பெண்களும் ஒன்றா? மிதிப்பட்ட செடிகள். எங்களுக்கு இரத்தம் வழிகிறது, உங்களின் கண்களுக்குத்தான் தெரியவில்லை. கருணை எங்கே இருக்கும்? காசு கண்களில் தெரியும் போது. எங்களுக்கு இரத்தம் வழிகிறது, உங்களின் கண்களுக்குத்தான் தெரியவில்லை. கருணை எங்கே இருக்கும்? காசு கண்களில் தெரியும் பொழுது. மிதிப்பட்ட செடிகள். மிதித்து விட்டார்கள், இறந்து விட்டோம். பதித்து விட்டார்கள், வளர்ந்து விட்டோம் புதிதாக. மிதிப்பட்ட செடிகள். என்னை விரும்பியவர்கள் என்னே அழகான செடி என்றார்கள். என்னை விரும்பியவர்கள் என்னே அழகான செடி என்றார்கள். மிதிப்பட்டவுடனோ அந்த குப்பையை தூர எறி என்றார்கள். மிதிப்பட்டவுடனோ அந்த குப்பையை தூர எறி என்றார்கள். நீ என்னை மிதிக்கப் போகிறாய் என்று முன்னரே சொல்லியிருந்தால் நான் மென்மையாக இருந்திருப்பேன், உனது பாதங்கள் நோகக்கூடாது என்பதற்காக. நீ என்னை மிதிக்கிறாய் என்று முன்னரே சொல்லியிருந்தால் மேலும் மென்மையாக இருந்திருப்பேன், உன் பாதங்கள் நோகக்கூடாது என்பதற்காக. மிதிப்பட்ட செடிகள். மிதிப்பட்ட இடத்திலேயே மீண்டும் முளைக்க பேராசை. மிதிப்பட்ட இடத்திலேயே மீண்டும் முளைக்க பேராசை. மறுபடியும் மிதிபடுவதற்கு இல்லை, மிதித்தவர்களுக்கு நிழல் தரும் குடையாக. மறுபடியும் மிதிபடுவதற்கு இல்லை, மிதித்தவர்களுக்கு நிழல் தரும் குடையாக நான். மிதிப்பட்ட செடிகள். விலங்குகள் என்னை உண்ண வரும்போதெல்லாம் விதியிடம் வாதமிடுவேன், இது நியாயமா என்று. விதி ஒவ்வொரு முறையும் சிரித்து கொண்டே என்னை வாழவிட்டது. ஆனால் இன்றோ மதிகெட்ட மனிதனால் மிதிபட்டு நான் இருந்தபோது அன்றே நான் உணவாக போயிருக்கலாம் அந்த கால்நடைக்கு. அழிவு நேரும்போது கூட எனக்கு வலிக்கவில்லை. அழிவு நேரும்போது கூட எனக்கு வலிக்கவில்லை. உடன் இருந்தவர்கள் அதற்கு உற்சாகம் அடைந்த போதுதான் அதிகம் வலித்தது. உடன் இருந்தவர்கள் அதற்கு உற்சாகம் அளித்த போதுதான் அதிகம் வலித்தது. இப்படிக்கு மிதிப்பட்ட செடிகள். நான் இப்படித்தான் மரணிக்கப் போகிறேன் என்று தெரியாமலே வாழ்வதுதான் இயற்கையின் ரகசியம். நான் இப்படித்தான் மரணிக்கப் போகிறேன் என்று தெரியாமலே வாழ்வதுதான் இயற்கையின் ரகசியம். மிதிப்பட்ட செடிகள்.
எனது அழகு குலைந்து விட்டது. எனது அழகு குலைந்து விட்டது. மிதிபட்டதால் அல்ல, மதிகெட்டதால். மிதிபட்ட செடிகள். அழகாய் காட்சியளித்த நாங்கள் சிதைந்து கிடக்கின்றோம் இந்த சீர்கெட்ட சமுதாயத்தில். மிதிபட்ட செடிகள். அழகாய் காட்சியளித்த நாங்கள் சிதைந்து கிடக்கின்றோம் இந்த சீர்கெட்ட சமுதாயத்தில். மிதிபட்ட செடிகள். மிதிபட்டு இறந்து விட்டேன் மதிகெட்ட மனிதர்களால். உனக்கு ஒன்று சொல்கின்றேன், உண்மை என்று வைத்துக்கொள். நாளை உனக்கும் நேரும், மறவாதே. மிதிபட்ட செடிகள். மிதிபட்டு இறந்து விட்டேன் மதிகெட்ட மனிதர்களால். உனக்கு ஒன்று சொல்கின்றேன், உண்மை என்று வைத்துக்கொள். நாளை உனக்கு நேரும், மறவாதே. மிதிபட்ட செடிகள். டேய் மானிடா, என்ன தவறு செய்தாய் தெரியுமா? டேய் மானிடா, நீ என்ன தவறு செய்தாய் தெரியுமா? ஒரு நொடி யோசித்திருக்கலாம். எனக்கும் வாழ்வு உண்டு என்று ஒரு நொடி யோசித்திருக்கலாம். அப்படி என்ன அவசரம்? அப்படி என்ன அவசரம்? ஒதுக்கி பிடுங்கி எரிந்திருந்தால் தூர ஒய்யாரமாய் வளர்ந்திருப்பேன். ஒதுக்கி பிடுங்கி எரிந்து இருந்தால் தூர ஒய்யாரமாய் வளர்ந்திருப்பேன். என்னை ஏன் உருகுலைத்து கொன்றாய்? உள்ளத்தில் இரக்கமா? உள்ளமே இல்லாதவன் நீ. உள்ளத்தில் இரக்கமா? உள்ளமே இல்லாதவன் நீ.